யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஹாய் ஹலோ வணக்கம். இந்த டிராவல்ல கிபி 1500களில் அக்பரால கட்டப்பட்ட ஆக்ரா கோட்டையை தான் நாம சுத்தி பார்க்க போறோம். இந்த ஆக்ரா கோட்டை அந்த காலத்துல சிலருக்கு சொர்க்கத்தை விட மேலான இடமாவும் வேறு சிலருக்கு நரகத்தை விட கொடுமையான இடமாவும் திகழ்ந்திருக்கு. அப்படி இந்த கோட்டைக்குள்ள என்ன இருக்கு டீடைலா பார்க்கலாம். வெல்கம் டு ஜிப்சி பார்ன் டு டிராவல். நம்ம வீடியோவை இந்த கோட்டை உருவான கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். த ஃபோர்ட் ஆஃப் ஆக்ரா. ஆரம்ப காலத்தில் லோடி சுல்தானுக்கு சொந்தமான பெயர் சூட்டப்படாத கோட்டை ஒன்று இங்கே இருந்திருக்கு. அதன் பிறகு பல போர்களுக்கு அப்புறம் முகலாயர்கள் கைக்கு சிதலமடைந்த நிலையில் கிடைக்குது. இந்த இடத்தோட ஜியோகிராஃபிக்கல் அண்ட் டிஃபென்ஸ் அட்வான்டேஜை உணர்ந்த அக்பர் இந்த இடத்துல தனக்காக ஒரு புதிய கோட்டையை 4000 வேலையாட்கள் வச்சு 8 வருஷத்தில் கட்டுறாரு. இந்த கோட்டை வெளிப்புறத்திலிருந்து பார்க்க எதிரிகளை எச்சரிக்கும் தோரணையில் கட்டப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் முகலாயர்களோட கஜானாவும் நாணயம் உற்பத்தி செய்யப்படுற இடமும் இந்த கோட்டைக்குள்ள தான் செயல்படுது. பொன்னும் பொருளும் இருக்க இடம் எப்ப வேணாலும் தாக்கப்படலாம் அப்படின்றத உணர்ந்த முகலாயர்கள் அவங்களோட உச்சக்கட்ட பாதுகாப்பை இந்த கோட்டையில செயல்படுத்தியிருக்காங்க. 94 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோட்டை. இதை பாதுகாக்க கோட்டையை சுற்றி 2 அகழிகள். இதை கடந்தா 40 அடி உயரத்தில் ஒரு மதில் சுவர், 70 அடி உயரத்தில் 2வது மதில் சுவர். இந்த 2 சுவர்களுக்கும் நடுவில் சிங்கம் புலி மாதிரியான வேட்டை மிருகங்களை கொண்ட வனப்பகுதின்னு பாதுகாப்பு நீண்டுட்டே போச்சு. வாங்க உள்ள போலாம். அந்த காலத்துல இந்த அகழியில தான் தண்ணீரை நிரப்பி முதலைகளை வளர்த்திருக்காங்க. அப்ராக்சிமேட்டா 10 அடி ஆழம் இருக்கும். அந்த காலத்துல இந்த மாதிரி 2 அகழிகள் செயல்பாட்டில் இருந்திருக்கு. பட் காலப்போக்கில் அதுல ஒன்றை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த அகழியை கடந்து கோட்டைக்குள்ள போறதுக்கு 2 வாசல் தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த அமர் சிங் கேட். இந்த வாசல் 40 அடி உயர மதில் சுவராலையும் சங்கிலி தூக்கு பாலம்னு சொல்லப்படுற செயின்டு பிரிட்ஜாலையும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. போர் சமயத்தில் கோட்டை பாதுகாப்புக்காக இந்த செயின்டு பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதை கடந்து உள்ள வந்தா இந்த கம்பீரமான 70 அடி மதில் சுவரோட நுழைவாயில் நம்மளை அண்ணாந்து பார்க்க வைக்கும். கூர்ந்து கவனிச்சிங்கன்னா மேலே இருக்க சுவர்களில் சின்ன சின்ன துளைகளை நம்மளால பார்க்க முடியும். போர் சமயத்தில் இந்த துளைகள் வழியாகவும் தாக்குதல் நடத்தப்படும். இந்த இடத்தை தாண்டி உள்ள வந்தா முகல் அண்ட் ராஜ்புட்ஸோட கலை வேலைப்பாடுகள் நிறைந்த 3வது முகப்பு வாசல் நம்ம கண்களுக்கு தென்படும். டு பி ஃப்ராங்க், வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க இந்த கேட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த அழகான பாதை நம்மளை இந்த கோட்டையோட கடைசி ட்ராப்பான இந்த சரிவு பாதைக்கு கொண்டு போய்விடும். இது ஒரு சாம்பர்டு ஸ்லோப் ஏரியா. இது வழியா யானைகளையும் குதிரைகளையும் ஒட்டகங்களையும் கோட்டைக்குள்ள கொண்டு போவாங்க. அந்த அரசர் தன் படையோட இந்த வழியா உள்ள வரும்போது பூமி அதிர்ற மாதிரி சத்தம் கேட்கும்னு டூரிஸ்ட் கைட் சொன்ன கதை எனக்கு ஞாபகம் வருது. போர் சமயத்துல இந்த சரிவு பாதை அப்படியே நேர்மாறா செயல்படும். எதிரி படைகள் கோட்டைக்குள்ள புகுந்துட்டாங்கன்னா இந்த சரிவு பாதையோட சைடு வால்ஸ்ல இருந்து சூடான கொதிநிலையில இருக்க எண்ணெயை ஊத்துவாங்களாம். இப்படி பண்றது மூலியமா எதிரிகளோட வேகத்தை குறைச்சு அவங்கள நிலை தடுமாற வைக்க முடியும். ஸோ இத்தனை டிராப்ஸையும் தாண்டி உள்ள வந்தா இந்த பிரம்மாண்டமான ஆக்ரா கோட்டையோட அரியணை நமக்காக காத்திருக்கும். இந்த இடத்தோட பேர் திவானி ஆம். இங்கே தான் அரசர் தன் நாட்டு மக்களை சந்திப்பார். அண்ட் ஆல்சோ முக்கியமான திருவிழா நிகழ்ச்சிகளும் இங்கே தான் நடைபெறும். இங்கேயும் முகலாயர்கள் அவங்களோட ஆர்கிடெக்சர் ஸ்கில்லை காட்டுற விதமாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த அவையில் எங்கே நின்று பார்த்தாலும் நம்மளால் அரசரோட அரியணையை பார்க்க முடியும். அந்த அரசராலையும் இங்கே அமர்ந்தபடி நம்ம எல்லாரையும் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, இந்த அவைக்கு வர்றதுக்கு 3 வாசல் இருக்குது. அந்த வாசல்களையும் அரசரால் இங்கே இருந்தபடி பார்க்க முடியும். இப்படி கட்டினதுக்கான காரணம் அவைக்கு யார் யார் எப்போ வராங்க எப்போ வெளியே போகிறாங்கன்றது அரசரால் நேரடியாக கண்காணிக்க முடியும். அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இங்கே நடந்த ஒரு சர்ப்ரைசிங் மூமெண்ட்டை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இட்ஸ் ஆல்ரெடி இன் ரெக்கார்டா? I'll come this side. Sun is there. கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயங்களை நம்மளால் காசு கொடுத்து வாங்க முடியாது. அதில் இந்த சந்தோஷமும் ஒன்று.
இப்போ நாம வந்திருக்கிறது அரசர் ஜஹாங்கீரோட மாளிகை. இது 2 தளங்களை கொண்டிருக்கு அண்ட் இது முழுக்க முழுக்க சிவப்பு மணல் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த மாளிகையில் ஜஹாங்கீரோட பெட்ரூம், லைப்ரரி, முக்கியமாக ஜோதாபாய் சார்ந்த ஹிந்து கோவில் அண்ட் அவங்களோட சைவ சமையலறைன்னு பல இடங்கள் இருக்கு. அந்த காலத்தில் இந்த ஜஹாங்கீர் மாளிகைக்கு ரைட் சைடில் அக்பரோட மாளிகை ஒன்று இருந்துச்சாம். ஆனால் ஷாஜஹான் காலத்தில் கோட்டையை மறுசீரமைக்கும் போது அதை இடிச்சதா சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது காதல் மன்னன் ஷாஜஹானோட மாளிகைகள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவோட பெஸ்ட் பார்ட்டே இனிமே தான் வரப்போகுது. உள்ள வந்தா ஃபவுண்டைன் வச்ச திராட்சை தோட்டம், நடுவில் ஒரு வெள்ளை மாளிகை, பின்பக்கம் யமுனையாரை பார்த்த மாதிரி முற்றம்னு அப்படியே தாஜ்மஹாலை ரிசம்பிள் பண்ற மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல இந்த தோட்டத்தில் விளைஞ்ச திராட்சைகளை வச்சு தான் அரசருக்கு ஒயின் தயாரிச்சாங்களாம். இந்த வெள்ளை மாளிகையோட பேர் த காஸ் மஹால். இந்த இடத்த தான் அரசர் ஷாஜஹான் தன்னோட படுக்கை அறையா பயன்படுத்தியிருக்காரு. அந்த காலத்தில் இந்த காஸ் மஹாலில் தங்கம், வைரம் மாதிரியான விலை உயர்ந்த கற்களால் கம்ப்ளீட்டாக அலங்கரிச்சிருக்காங்க. ஆனால் முகலாயர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு அந்த பொன்னும் பொருளும் சூறையாடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற எஞ்சி இருக்க சுவடுகள் இந்த கோட்டை கடந்து வந்த கருப்பு பக்கங்களை காட்டுது. இந்த காஸ் மஹாலுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட்ல ஒரே மாதிரி வடிவமைக்கப்பட்ட 2 மாளிகைகளை நம்மளால பார்க்க முடியும். இது ஷாஜஹானோட 2 மகள்களான ஜஹனாரா அண்ட் ரோஷனாராவுக்காக கட்டப்பட்ட மாளிகைகள். இந்த ஆக்ரா கோட்டையில பெரும்பாலான இடங்கள் பேரரசர் அக்பராலையும் ஷாஜஹானாலையும் கட்டப்பட்டிருக்கு. இதுல அக்பரால கட்டப்பட்ட இடங்கள்ல ஒருவித ஆளுமையும் ஆக்ரோஷத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அதே சமயம் ஷாஜஹானால கட்டப்பட்ட இடங்கள்ல ஒருவித அழகு மின்றதை நம்மளால உணர முடியும். இப்படி இந்த ஆக்ரா கோட்டையை பார்த்து கட்டினவங்களே ஒரு சமயத்தில் இந்த கோட்டையை கைவிட்டுட்டு போயிருக்காங்க. உதாரணத்துக்கு கிங் அக்பர் ஆக்ரா கோட்டையை விட்டுட்டு ஃபதேபூர் சிக்ரிக்கு இடம் மாறினாரு. அண்ட் ஷாஜஹானுக்கு தன்னோட சாம்ராஜ்ய பெருமையை பறைசாற்ற ஆக்ரா சின்ன நகரமாக இருந்திருக்கு. ஸோ இங்கேருந்து டெல்லிக்கு போய் அங்கே தனக்காக ஷாஜஹானாபாத்னு ஒரு நகரத்தையும் அதில் டெல்லி ரெட் ஃபோர்ட்டையும் உருவாக்கி வெற்றியோட உச்சத்தில் இருந்தார். ஆனால் காலச்சக்கரம் ஷாஜஹானுக்கு வேற ஒரு முடிவை எழுதி இருந்துச்சு. கிபி 1658 ஷாஜஹான் தன் மகன் அவுரங்கசீபாலேயே சிறைப்பிடிக்கப்பட்டு மீண்டும் இந்த ஆக்ரா கோட்டைக்கு கொண்டு வரப்படுறாரு. ஆனால் இந்த முறை ஒரு அரசனா இல்லாம ஒரு கைதியா, ஒரு கைதியா வீட்டு சிறையில முசாமி புர்ஜ்னு சொல்லப்படுற இந்த இடத்துல அடைக்கப்படுறாரு. இப்படி 8 வருஷங்கள் இந்த வீட்டு சிறையில இருக்க நேரிடுது. அந்த சமயங்கள்ல ஷாஜஹானுக்கு ஆறுதலா இருந்தது அவரோட நினைவுகளும் தூரத்தில் தெரிகிற தன் மனைவி மும்தாஸோட கல்லறையான தாஜ்மஹால் மட்டும்தான். கிபி 1666 ஷாஜஹான் இயற்கை மரணம் அடைகிறாரு. ஷாஜஹானோட உடல் அவரோட காதல் மனைவி மும்தாஸ்க்கு பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்படுது. ஷாஜஹான் சிறைப்பட்டு இருந்த இந்த இடத்துல இருந்து தாஜ்மஹாலை பார்க்கும்போது நம்மளை அறியாமலே ஒருவித சோகம் நம்மளை ஆட்கொள்ளும். ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் திசை மாறலாம்ன்றதுக்கு அரசர் ஷாஜஹானோட வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு.